வணக்கம் உறவில் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஹெவியான ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர் தான் செய்ய போகிறோம். அதோட மெட்டீரியல் தான் நாங்கள் வாங்க வந்திருக்கோம் கடைக்காக. நாங்கள் என்னென்ன மெட்டீரியல் வாங்கியிருக்கோம் என்ன இதுன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கும் புரியும் நாங்கள் எந்த மாதிரி பண்ணியிருக்கோம் எப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் தர்றேன். தேவைப்படுறவங்க விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளோட ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து நம்ம ஷாப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் தான். தேவைப்படுறவங்க நேரில் கூட வந்து பார்த்துக்கலாம். இதோட ஆடியோ கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுறேன். எப்படின்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.